हेलो फ्रेंड्स वेलकम टू पीके बर्ड्स वीडियो पिछड़ी लाइक पड़ूंग मरकाम नम्म चैनल सब्सक्राइब पन्नी नम्म चैनल के सपोर्ट पन्नुंग फ्रेंड्स नम्म इनिक्की एदा पत्ती पार्क्क पोरोम पाती परिवेश परिवेश पोर्टल पत्ती दा इंद पोर्टल एदुक्कुन्नु पाती एक्सॉटिक लाइव स्पीशियस इदु एल्लामे रजिस्टर पन्नणुम्नु सोल्ली गवर्नमेंट्लेंदु आर्डर कोडुत्तिरुक्कांग सो इतना एदाचों मनी मारे एदाचों क्लेम पड़पा पाती सो इत वह वालंटरी एव्वलो वो अब पी स्टॉकिंग पड़ा वचर डेडलाइन पाती 15th ऑफ मार्च अद्तर सो नम्बर नेरुंगिक्किट्टु डेट सो इतनी यार रजिस्टर पड़ेना सीक्रम रजिस्टर पड़िड़ेंगे इतनी पड़नों अपड़ प्रोसिजर नम्बर वीडियो फुला पापो एपी और बर्ड रजिस्टर पड़नों सो इतना रे डाकमेंटेशन को सैटलें स्पीशीस मारे पड़नों सो अदारे डाक फॉर्म फिलअप पड़नों अब नम्बर ये फॉर्म वो फिलअप पड़ी फिलअप पड़ी अपलोड पड़ी प्रिंट आउट मटको सो अ प्रिंट आउट पाती फॉरेस्ट डिपार्टमेंट नम्बर वीडियो के चेकिंग वर्वा सो अगर इन कउंटर इन स्पीशी बर्ड् अब नम्बर काटो अगर वो फोटो एफिशियल कट रिजिस्टर पड़वा अदक नमक और स्पेसिफिक गवर्मेंटल और लाइसेंस मारे तरवा इत स्पेसिफिक फॉरेस्ट डिपार्टमेंट लाइसेंस्ड अबारे तरवा फ्रेंड्स इं चेन नया वहटर चेकिंग सो इत परिवेश पोर्टल पाती मेरी ट्रेडिंग पड़ेवे लाइसेंस वो वांगिक्ल सो लाइसेंस ट्रेडिंग एंत प्राब्लम वराद ट्रेडिंग लाइसेंस पाती 5000 सो अ 5000 लाइसेंस वांगे अदकान केज सईज इतने वह चेक पड़वा चेकिंग वरमोद और ट्रेडर्स वह वोली सो पाती बै वन पाको और फॉर्म्स वह पटर पांग डाकमेंट ये पाती वोटी रजिस्टर पड़नों अबारे डाकमेंट स्क्रीनशाटर बट सब पे पाक फर्स्ट टाइम पाकोद कुछ कंफ्यूसिंग सो नम वीडियो वो पारें स्किपन सो अभी पड़नों वन बै वन स्टेपे इन बर्थ चेन रजिस्टर पड़े सो एपी और अवियर रजिस्टर पड़नों और फॉर्म वीन एपी रजिस्टर पड़नों ना वो सोलिए सो इतना वह फर्स्ट वे न्यू रजिस्ट्रेशन और आप्शन सो न्यू रजिस्ट्रेशन क्लिक पाको न्यू रजिस्ट्रेशन क्लिक पड़ पर्स्ट यूसर एजेंसी और आप्शन काटो सो यूसर एजेंसी पाती नम्बर रजिस्टर पड़ी एजेंसी नम्बर आड पड़पर एजेंसिया सो क्लिकर अब आप्शन क्लिक पाको क्लिक पड़ीना इंतजार फर्स्ट एजेंसी सो नम्बर पीके बर्ड्स फॉर्म सो ना फर्स्ट पीके सर्च पड़ी करें नेम रजिस्टर पड़ी यार यारा वाला पर्वेश रजिस्टर पड़ा अभी वं सो पीके बर्ड्स पाता आम पीके बर्ड्स फॉर्म पीके बर्ड्स सो पीके बर्ड्स अवियर ना पोट आलरे रजिस्टर पड़े अगर इला पाक्री ऐसे फॉर्म पड़िटा यारो और सो अवियर पड़े सो इत पड़ पे ना वो एक्सापल् एपी बर्ड्स पड़े एपी बर्ड्स एदान सो एपी बर्ड्स पटर सो एपी बर्ड्स अवियर पड़े सर्च पड़ी करें फर्स्ट नेम पाक नेम वो सो इतना पड़ोना राइट सैड इंगे चेक बॉक्स चेक पड़ी उदस आड पड़क आप्शन वो सो अब कापी पेस्ट अगर पड़िड़ें पड़े सबमिट को अवियर अगर रजिस्टर आो नाम वो पीके बर्ड्स रजिस्टर पड़ो नम्बर लागिन पड़ी एपी वह पड़ोद ना सोलें सो इंत अंत अवियर डीटेल को एजेंसी नेम உங்களோட நேம் ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் அட்ரஸ் பின் கோட் என்னோடது பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் சோ அதே மாதிரி உங்க நம்மளோட அட்ரஸ் வீட்ல வச்சீங்கன்னா வீட்ல இருக்க உங்க வீடோட அட்ரஸ் சோ பின் கோட் லேண்ட்மார்க் இமெயில் அட்ரஸ் எங்கெங்கெல்லாம் அந்த ரெட் கலர் ஸ்டார் போட்டுருக்கோ அதெல்லாம் மேண்டட்டரி அதெல்லாம் நீங்க கண்டிப்பா ஃபில் பண்ணி ஆகணும் உங்க மொபைல் நம்பர் வெப்சைட் வச்சிருந்தீங்கன்னா தரலாம் எல்லாம் தேவையில்ல யூசர் ஸ்டேட்டஸ் ஆஃப் யூசர் லெகசன்சி இதுல வந்துட்டு வீட்ல வளக்குறவங்கனா பிரைவேட்ல கொடுத்துக்கலாம் வீட்ல பிரைவேட்டா ஃபார்ம் வச்சிருக்கோம் பிரைவேட்ல கொடுத்துறலாம் ஏதா ப்ரோபோசல் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஏதா ஃபார்ம் ப்ரோபோசல் ஏதா கொடுத்துறோமா ஏ லைசென்ஸ்க்கு அப்படினு சொல்லி கேக்குறாங்க அப்புறம் ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் டீடைல்ஸ் கொடுக்கணும் ஜெண்டர் டீடைல்ஸ் டெசிக்னேஷன் நீங்க வந்து செல்ஃப் எம்ப்ளாயியா இல்ல வேற எங்க வேலை செய்றீங்களா அப்படின்றது அங்க மென்ஷன் பண்ணனும் தென் அட்ரஸ் உங்க ஸ்டேம் வீட் அட்ரஸ் இருந்தா வீட் அட்ரஸ்ல ஃபார்ம் அட்ரஸ் இருந்தா ஃபார்ம் அட்ரஸ் தரலாம் உங்க ஸ்டேட் அதே மாதிரி ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட்
தாசில் ஆஃபீஸ் உங்கள் உங்கள் ஸ்டேட்டுக்கான தாசில் ஆஃபீஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் அதையும் நீங்கள் வந்து அங்கே வந்து தரணும். இப்போ நம்ம வந்து செங்கல்பட்டு, ஸோ தாசில் ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு மாம்பழம் செலக்ட் பண்ணியிருக்கேன், மாம்பழம் கிண்டின்றதை செலக்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு நியர்பையாக இருக்கும்ன்றதுனால. இது சும்மா ஒரு டீட்டெயிலுக்காக தான் அவங்க கேட்குறாங்க, மற்றபடி எதுவும் இல்லை. மற்றபடி கீழே மொபைல் நம்பர் இதெல்லாமே செலக்ட் பண்ணி அப்படியே கொடுத்துட வேண்டியது தான். பின்கோட், லேண்ட்மார்க் எல்லாமே சேம் டீட்டெயில்ஸ் தான். அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கொஸ்டின் கேட்கும். ஸோ செக்யூரிட்டி கொஸ்டினில் வந்துட்டு உங்கள் என்னென்ன செக்யூரிட்டி கொஸ்டின் இருக்கோ அதெல்லாமே செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது ஈஸின்னு படுதோ அதை செலக்ட் பண்ணி அதுக்கான ஆன்சரை கொடுத்துக்கோங்க. சேம் நீங்கள் ஒரு புது இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணிங்கன்னா என்ன ப்ரொசீஜரோ அதே ப்ரொசீஜர் தான். இந்த கேப்சா க்ரியேட் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட லாகின் ஐடி க்ரியேட் ஆகிடும். ஸோ யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸ் உங்களுக்கு வந்து மெயில் பண்ணுவாங்க. ஸோ அந்த டிஃபால்ட் யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுக்கு மெயில் பண்ண பிறகு அதை நீங்கள் யூஸ் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம், பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நம்ம லாகின் பண்ண பிறகு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்றதை இப்போ பார்ப்போம் நம்ம. இது வந்து அவங்களோட டாக்குமெண்ட்டில் கொடுத்துருக்காங்க, இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும்னு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் ஒரு ஒரு பேர்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஸ்கிரீன்ஷாட்ஸ் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அதை வந்து நம்ம எப்படி பண்ணணுன்றதை நான் உனக்கு வந்து ஸோ ஒரு சாம்பிளாக ஒரு பஜ்ஜீஸ் கூட ரெஜிஸ்டர் பண்ணி காட்டுறேன் இந்த வீடியோவில். நீங்கள் அந்த மாதிரி ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்க்கு பண்ணலாம். பஜ்ஜீஸ் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வந்து மேண்டட்ரி கிடையாது. காக்டெயில்ஸும் பண்ணணுன்றது மேண்டட்ரி கிடையாது, பட் பண்ணி வைக்கிறது சேஃப். ஸோ அதனால் நான் வந்து பண்ணியிருக்கேன் என்னோடதுலேயும். ஸோ காக்டெயில்ஸ் நீங்கள் பண்ணலாம். ஆஃப்ரிக்கன்ஸ் வந்து ரிங் வெரைட்டி, இன்னொன்று பீச் ஃபேஸ், அப்படி பிரிச்சுட்டாங்க. ஃபிஷர் அந்த ரிங் வெரைட்டின்னு சொல்லிட்டு மாஸ்க் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதர்ஸ்ன்னு போட்டுட்டு அதில் வந்துட்டு மாஸ்க் வெரைட்டியை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா பேர்ட்ஸையும் நீங்கள் உங்களோட ஸ்பீஷிஸ் நேம் தெரிஞ்சு எல்லாமே பண்ணிடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வாலண்டரி டிஸ்க்ளைமர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாமே இதுக்கப்புறம் வரதெல்லாம் ஸ்கிரீன்ஷாட்ஸ் இருக்காது. ஸோ உங்களுக்கு வந்து ப்ரொப்போசல் நம்பர் எல்லாமே கொடுத்துருவாங்க. இந்த ப்ரொப்போசல் நம்பர் எல்லாமே வந்து நம்ம வீடியோவில் பார்ப்போம் எப்படி இது ஜென்ரேட் ஆகுது எல்லாமே. ஸோ நம்ம இப்போ நம்மளோட லாகினை லாகின் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு லாகின் பண்ணி காட்டுறேன். ஸோ இங்கே வந்து அப்ளிகண்ட்டுன்னு செலக்ட் பண்ணிக்கணும். அப்ளிகண்ட் செலக்ட் பண்ணிட்டு நம்மளுக்கு கொடுக்குற மெயில் ஐடி, நம்ம ரெஜிஸ்டர் மெயில் ஐடி கொடுத்துட்டு பாஸ்வேர்டு வந்து மெயில் வந்திருக்கும் ஃபஸ்ட் டைம். ஸோ அந்த பாஸ்வேர்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே என் பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ அதனால் அதை நான் என்டர் பண்ணிக்கிறேன். கீழே இருக்க கேப்சா கொடுத்துட்டு நம்ம லாகின் பண்ணிக்க வேண்டியது தான். லாகின் பண்ண பிறகு யூ ஆர் சக்ஸஸ்ஃபுல் லாக்டின் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு அப்ரூவல் கிளிக் பண்ணணும். அப்ரூவல் கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் வரும், வெதர் அப்ளிகேஷன் இஸ் நியூ ப்ரொபோசல் இல்லைனா ஏற்கனவே க்ரியேட் பண்ணதை அப்டேட் பண்ணணும் மாடிஃபை பண்ணணுமா அப்படின்னு சொல்லி வரும். நம்ம வந்து புதுசாக ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணுவோம் ஒரு ப்ரொப்போசலில். ப்ரொப்போசல் ஒன்று க்ரியேட் பண்ணிங்கன்னா அது உள்ள உங்களோட பேர்ட்ஸ் ஸ்பீசிஸ் அந்த கவுண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆட் பண்ணணும். ஸோ இந்த ஆப்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா அதாவது அப்ளிகேஷன் இஸ் அட்வைட்டு எக்ஸாட்டிக் லைவ் ஸ்பீசிஸ் தான் நம்ம ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம். ஸோ அதை நம்ம எஸ் கொடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டாக் டிக்ளரேஷன் நம்ம கொடுக்குறோம், அதையும் எஸ் கொடுத்துக்கணும். நெக்ஸ்ட் நம்ம வந்து வாலண்டரி டிஸ்க்ளோஷர் தான் நம்ம தரோம். ட்ரான்ஸ்ஃபர் பேர்த்ஸ் அனுப்புனாலும் நம்ம வந்து இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். இல்லை ரெஜிஸ்டர் பண்ண பிறகு நம்ம யாருக்கா பேர்த்ஸ் விற்க போகிறோம் அப்படின்னாலும் அதில் வந்துட்டு நம்ம இந்த நாள்லேருந்து இவங்களுக்கு நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம வந்து இதில் கணக்காட்டணும். ஸோ நீங்கள் இவ்வளோ விற்றீங்க அதெல்லாம் சொல்ல தேவையில்ல, பட் இதிலேருந்து இந்த இவர்லேருந்து இவருக்கு வந்து போயிருக்குன்னு சொல்லிட்டும் இதில் வந்து என்க்ளோஸ் பண்ணணும். ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே இனிமேட்டு இதில் வந்து கேப்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை நம்ம க்ரியேட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஐடி வந்து க்ரியேட் ஆகிடும். கண்டினியூ கொடுத்த பிறகு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே என்டர் ஆகிடும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐடி அப்லோட் பண்ணணும். ஸோ உங்கள் ஆதார் கார்டு மட்டும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, பேன் கார்டு அந்த மாதிரி எதாவது செலக்ட் பண்ணிட்டு இங்கே அப்லோட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்பீசிஸ் பார்த்திங்கன்னா ஸ்பீசிஸ் லிஸ்ட் எல்லாமே இங்கே வந்திருக்கும். ஸோ டர்ட்டிலு, பஜ்ஜீஸு, காக்டெயில்ஸு, எல்லா ஸ்பீசிஸுமே இருக்கும் லிஸ்ட்டில் இருக்க எல்லாமே ஸ்பீசிஸுமே. லாரிகேட்ஸு எல்லாமே இருக்கும், கிரே காக்கட்டு, மக்காவுஸு, எக்யுனா எல்லாமே வந்திருக்கும் பாருங்கள். இக்வானா கூட இருக்குது. ஸோ நான் சும்மா சாம்பிளுக்கு வந்து செலக்ட் பண்ணி காட்டுறேன் காக்டெயிலில். காக்டெயில் செலக்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காகவே அது சயின்டிஃபிக் நேம் எல்லாமே வந்துடுது. ஸோ நம்ம இங்கே வந்துட்டு அட்ரஸ்ஸு எத்தனை மேல் ஃபீமேல் வச்சுருக்கோம், தனித்தனியாக ஒரு ஒரு பேருக்கும் ரெஜிஸ்டர் பண்ண தேவையில்ல.
மொத்தமாக மேல் ஃபீமேல் கொடுத்துக்கலாம். இந்த டிஎஃப்ஜிடி லைசன்ஸு, ரிமார்க்ஸ், லெட்டர் ஆஃப் என்ஓசி, அது எல்லாமே நம்ம எண்ணியே கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து பஜ்ஜிஸ்க்கு ரெஜிஸ்டர் பண்ணுறேன். பஜ்ஜிஸ் ரெஜிஸ்டர் பண்ணோன்னு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுச்சு. நான் என்னோடய பேன் கார்டு வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன் மேலே. ஸோ இங்கே வந்து அட்ரஸை கொடுக்குறேன், அட்ரஸ் காப் பண்ணிக்கிறேன். எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் இருக்குது டோட்டலானு போட்டுக்கிறேன். அடல்ட்டா இல்லை செமி அடல்ட்டா அப்படின்றத சொல்லிடுறோம். அப்புறம் கண்ட்ரி, நம்மளோட ரீஜன் நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். அப்புறம் ஸ்டேட்டு, அப்புறம் டேட் ஆஃப் இம்போர்ட். டேட் ஆஃப் இம்போர்ட் அது வந்து சும்மா தான், நீங்கள் இன்னி டேட்டு கொடுக்கலாம், நாளைக்கு டேட்டு கொடுக்கலாம், அப்படி கொடுக்கலாம். சாம்பிள் இமேஜ், உங்களது ஏதாவது ஒரு பேர்டோட சாம்பிள் இமேஜ், இது தான் பஜ்ஜிஸ் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு ரெஃபரன்ஸ் இமேஜ் வந்து அப்லோட் பண்ணணும் அதில். அப்புறம் என்ஏ, இதெல்லாமே மூணுத்துக்கும் என்ஏ கொடுத்துட்டு ஆட் கொடுத்துருங்க. இது எல்லாமே ஃபில்லப் பண்ணியாச்சு. ஸோ அதர்ஸ் போகும்போது உங்களுக்கு வந்து மாஸ்க் வெரைட்டிஸ் அந்த மாதிரி எதாவது ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா, சயின்டிஃபிக் நேம் வந்து இன்டர்நெட்டில் பார்த்துட்டு அதோட நேமோ சயின்டிஃபிக் நேமோ ரெண்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஸோ நம்ம இதை ஆட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து டிராஃப்டாக சேவ் பண்ணிக்கணும். இன்கேஸ் நீங்கள் டிராஃப்டாக சேவ் பண்ணல, திருப்பி பேக் டு ப்ரொபோசல்ஸ் போகிறீங்கன்னா நீங்கள் என்டர் பண்ணதெல்லாமே போயிடும். ஸோ மறக்காமல் டிராஃப்டாக சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் டைம் இந்த கீழே சேவ் ஆஃப் டிராஃப்ட்ன்னு வருது இல்லையா, ஸோ அதை ஆட் பண்ண பிறகு சேவ் ஆஃப் டிராஃப்ட்டும் கொடுத்தீங்கன்னா தான் உங்கள் ப்ரொபோசல் சேவ் ஆகிருக்கும். சேவ் அண்ட் லாக்குன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக சப்மிட் ஆகிடும். ஸோ நீங்கள் எதாவது எடிட் பண்ணணும் எனக்கு டவுட்டாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு டிராஃப்டாக சேவ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஆட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்துச்சு அப்படின்னா சேவ் ஆஸ் டிராஃப்ட்டும் கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ டிராஃப்டாக சேவ் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு சேவ் அண்ட் லாக் அப்படின்னு கொடுக்க போகிறோம். சேவ் அண்ட் லாக் கொடுத்தோன்னே உங்களுக்கு வந்து சப்மிட் ஆகிடும். சப்மிட் ஆனோடனே உங்களுக்கு வந்து ப்ரிண்டட் ஷீட் ஒன்று வந்துடும். இதோ இந்த மாதிரி ப்ரிண்டட் ஷீட் ஒன்று வரும். இந்த ஸ்பீசிஸ் நேமோட உங்களோட இமேஜ், நீங்கள் அப்லோட் பண்ண இமேஜோட லோட் ஆகி ஒரு ப்ரிண்ட் எடுக்கிற மாதிரி ஒரு ஷீட் வரும். இதை பிடிஎஃபாக ப்ரிண்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ எப்போ வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து வராங்களோ அவங்கக்கிட்ட வந்து இந்த ப்ரிண்ட் அவுட்டை நீங்கள் காட்டணும். இதெல்லாம் வச்சுருக்கோம். அவங்களும் ஒரு காப்பி எடுத்துகிட்டு வருவாங்க. ரெண்டும் மிஸ்மேட்ச் ஆகுதா இல்லை சேமாக இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ இது வரைக்கும் மிஸ்மேட்ச் ஆனதுக்கு எதுவும் சொல்லலை. ஸோ பட் நீங்கள் வந்துட்டு மிஸ்மேட்ச் ஆகாத மாதிரி உங்கள் டேட்டாவும் உங்கள் பேர்டையும் கரெக்டாக வச்சுக்கோங்க கவுன்ஸை. ஸோ ஃபுல்லாக அந்த இமேஜ் லோட் ஆகி முடிஞ்ச பிறகு தான் ப்ரிண்ட் எடுக்க முடியும். ஸோ இமேஜ் ஃபுல்லாக லோட் ஆன பிறகு ப்ரிண்ட் கொடுத்துங்க. எந்த ஆல்ரெடி என் சிஸ்டமில் ப்ரிண்ட் அவுட் பிடிஎஃபாக எடுக்க முடியும். ஸோ பிடிஎஃபாக எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் நான் ப்ரிண்ட் அவுட் போட்டு ரெடியாக ஹார்ட் காப்பியாக வச்சுக்கிறேன். ஹார்ட் காப்பி ப்ரிண்ட் அவுட்டை ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வரும்போது நம்ம காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ டிக்ளரேஷன் நேம் போட்டு நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன் என்னோடய பிடிஎஃபை. ஸோ பிடிஎஃப் சேவ் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பஜ்ஜிஸு, ஆஃப்ரிக்கன்ஸ், காக்டெயில் இதெல்லாமே நீங்கள் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கலாம். இது இல்லாமல் சங்கானூஸ், மக்காவுஸ் எதாவது வச்சுருந்தீங்கனாலும் அதையும் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ரொப்போசல் நம்பராக க்ரியேட் ஆகும். ஒரு ஒரு ஸ்பீசிஸ்க்கு நீங்கள் தனித்தனியாக ப்ரொப்போசல் நம்பர் க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் ஏதாவது வேணால் கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானும் க்ளிக் பண்ணிக்கோங்க.